வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் டூ சம்திங் நியூ சேனல். இந்த வீடியோவில் பிளாக் எலக்ட்ரோடெக் கம்பெனியோட மைக்ரோவேவ் சென்சார் டிவைஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நாம் இப்போது வாழ்ந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் உலகத்தில் எல்லாத்துக்குமே ரிமோட் எல்லாமே ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ ஒரு ஹையரண்டான ஒரு மல்டி மில்லியனர் வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஈவன் நீங்கள் ஒரு ஹேண்ட் வாஷ் பண்ணணும் அப்படின்னா கூட டேப் ஓப்பன் பண்ணாமல் கையை நீட்டினீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக சென்சார் மூலியமாக தண்ணி வர்றது மாதிரியெல்லாம் செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டை ஸ்மார்ட்டாக வைக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குது. ஸோ அந்த வகையில் ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு ஃபேனு 4 லைட்டை ரிமோட் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான டிவைஸ் பற்றின வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பார்க்காதவங்க மேலே ஐ பட்டன்லையும் லிங்க் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருங்க. ஸோ கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ நாம் இப்போ பார்க்க போகிற இந்த டிவைஸில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு மைக்ரோவேவ் மோஷன் சென்சார் டிவைஸ். ஸோ இந்த டிவைஸை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு அல்லது ஆஃபீஸில் உள்ள எந்த ஒரு ரூமாக இருந்தாலும் சரி, இந்த டிவைஸோட அங்கே உள்ள லைட்டை கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் உள்ளே இருந்தீங்கன்னா, அதாவது ஆட்கள் உள்ளே இருந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ வெளியில் வந்துட்டாங்க, லைட் ஆஃப் பண்ண மறந்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். ஸோ நாம் திரும்பவும் என்ட்ரி ஆகும் போது ஆட்டோமேட்டிக்காகவே ஆன் ஆகுறது மாதிரி சென்சார் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த டிவைஸில் உள்ள ஸ்பெஷல். ஸோ இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா 300 வாட்டேஜ் வரையும் சப்போர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த டிவைஸோட அன்பாக்சிங் பார்த்துடலாம். இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அமேசானில் 686 ரூபாய்க்கு கிடைக்குது. இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணி அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த பிளாக் கம்பெனியோட டிவைசஸ் எல்லாம் டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் உள்ள டிவைசஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அமேசானில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த டிவைஸை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த டிவைஸை நம்ம செவுத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் மைக்ரோவேவ் மோஷன் சென்சார் டிவைஸ். ஸோ இந்த டிவைஸை லெஃப்ட்டில் லைட்டாக திருகி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா மேலே ஓப்பன் ஆகும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஒரு இண்டிகேட் லைட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்சார் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 3 அட்ஜஸ்ட் பண்ணுறது மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அதோட சென்சிட்டிவ் எப்படி இருக்கணும், அதாவது ரொம்ப மைனூட்டாக செக் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டைமிங் கொடுத்துருக்காங்க. அதாவது நாம் ஒரு ரூம்லேருந்து வெளியில் வந்த உடனே ஆஃப் ஆகுறது மாதிரியும் அல்லது ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் கழித்து ஆஃப் ஆகுறது மாதிரியும் செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்ட்ரி ஆகும் போதும் 5 செகண்ட் 10 செகண்ட் கழித்து ஆன் ஆகுறது மாதிரியும் உடனே ஆன் ஆகுறது மாதிரியும் நாம் செட் பண்ணிக்கிறது மாதிரி அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸ் பகலில் மட்டும் ஒர்க் ஆனால் போதும் அல்லது நைட்டில் மட்டும் ஒர்க் ஆனால் போதும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பவர் கனெக்ட் பண்ணுறதுக்காக 3 போர்ட் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா என் அப்படின்ட்டு ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலேருந்து ஒரு ஒயரை எடுத்துகிட்டு போய் நாம் எந்த பல்போட கனெக்ட் பண்ணணுமோ அதில் உள்ள நியூட்ரலில் கனெக்ட் பண்ணிடணும். ரைட் சைடு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல் அப்படின்ட்டு ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ் ஒயரை கனெக்ட் பண்ணிடணும். ஸோ இந்த நடுவில் எல்லுக்கு மேலே ஒரு கம்மா போட்டு ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஒரு ஒயரை எடுத்துகிட்டு போய் நாம் எந்த லைட்டோட கனெக்ட் பண்ணணுமோ அந்த லைட்டோட மெயின் ஒயரில் கனெக்ட் பண்ணிடணும். ஸோ சிம்பிள் ப்ரொசீஜர் தான். உங்களுக்கு எலக்ட்ரிக்கலை பற்றி கொஞ்சம் நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா நீங்களே இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். சப்போஸ் சின்ன டவுட் இருந்தாலும் ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு நீங்கள் இந்த யூசர் மேனுவலில் காட்டினீங்கனாலே அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளானது தான். இந்த யூசர் மேனுவலில் ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ ஒரு தடவை ரீட் பண்ணிங்க அப்படின்னாலே நீங்களே இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் உள்ள சென்சார் அட்ஜஸ்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் யூசர் மேனுவலில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை நீங்கள் உட்காந்து படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். ஸோ இந்த ஹோல் பார்த்தீங்கன்னா இந்த ஒயரை நீங்கள் வெளியில் விட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 2 இடத்துலையும் நீங்கள் ஸ்க்ரூ போட்டுக்கலாம் வாலில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த சென்சார் அட்ஜஸ்ட் பண்ணுறதுல இந்த டே அண்ட் நைட் செட்டிங்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன்னா அதை ஃபுல்லாக நீங்கள் கிளாக் வைஸில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி இந்த டைமிங் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீங்கள் நடுவில் வச்சுட்டு அல்லது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நடந்து பாருங்கள். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த டைமிங் வச்சுக்கலாம். ஸோ இந்த டிவைஸ் எதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்லேயே இருந்தாலும் சரி ஆஃபீஸ்லேயே இருந்தாலும் சரி ஏதோ ஒரு ரூமுக்கு நம்ம அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா லைட் ஆஃப் பண்ண மறந்துடுவோம். மேபி நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ இந்த டிவைஸ் நாம் அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா
கண்டிப்பாக கரண்ட் பில் குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிவைஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி அமேசானில் பை பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்ட்டு. அதே மாதிரி நான் அப்லோட் பண்ணுற புத்தமுது வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.